ஹலோ வீவர்ஸ், இனியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிட்டரி ஸ்டிம்மிங் பிஹேவியர் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணும்போது பேரண்ட் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் அரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கொஸ்டினுக்குண்டான ஆன்சரை தான் வந்து நம்ம இப்போ கண்டினியூஸாக வந்து வீடியோவை பார்க்க போகிறோம். அதில் ஒன் ஆஃப் த பேரண்டோட கொஸ்டின் வந்து ஆடிட்டரி ஸ்டிம்மிங் பிஹேவியர் என் குழந்தைக்கு இருக்குது. ஸோ நான் எப்படி வந்து நான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேரண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ணுறோம். நம்ம சேனலில் போடுற வீடியோஸை வந்து நிறைய பேரண்ட் வந்து பெனிஃபிட் அடையணுன்றதுக்காக தான் நம்ம இதில் போஸ்ட் போடுறோம். அது மாதிரி நம்ம சிட்டியில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரப்பி சென்டர் ரீச்சபிளாக இருக்கும். நிறைய வந்து தெரப்பி வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கும். பட் அதுவே நீங்கள் கொஞ்சம் ரொம்ப அவுட்டராக போயிட்டோம், இல்லை ஒரு வில்லேஜில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் தெரப்பினா என்ன, தெரப்பியில் என்ன பண்ணலாம், அவங்க எப்படி அந்த குழந்தைங்களை இன்னும் பெட்டர்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நிறைய பேரண்ட்க்கு இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக அந்த மாதிரி பேரண்ட்லாம் யாருக்கெல்லாம் தெரப்பியே கிடைக்க முடியாதோ அவங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கலாம் தான் நம்ம நிறைய ஆக்டிவிட்டீஸு, டிப்ஸு இதெல்லாம் வந்து நம்ம வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஜென்ரலைஸ்டு ஒரு டிப்பாக தான் நம்ம கொடுக்குறோமே தவிர, ஒரு குழந்தையோட ஃபுல் ஹிஸ்ட்ரி பார்க்காம அந்த குழந்தைக்கு என்ன பண்ணலாங்கிற ஆன்சரை கண்டிப்பாக நான் கிடையாது, யாராலையும் வந்து கொடுக்க முடியாது. பட் என்னால் முடிஞ்சு எவ்வளோ ஈக்குவலைஸாக உங்களுக்கு வந்து உங்களோட கொஷனுக்கு ஆன்சர் பண்ண முடியுமோ அதை நான் வீடியோ மூலம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்னியோட வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஆடிட்டரி ஸ்டிம்மிங் பிஹேவியரை வந்து நம்ம எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம், அந்த குழந்தைங்களோட சிம்டம்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க வந்து காதை மூடிக்கிட்டு சில குழந்தைங்க வந்து வருவாங்க. எப்போவுமே ஆல்வேஸ் வந்து காதை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கா மாதிரி அந்த மாதிரி சில குழந்தைங்கள பார்க்கலாம். இல்லைன்னா காதுகிட்ட இப்படி சிட்டிக்கை போட்டு அந்த சவுண்டை வந்து கேட்குற மாதிரி சில குழந்தைங்க பண்ணுவாங்க. இல்லை ஏதாவது நீங்கள் பென்சிலோ இல்லை நோட் புக்கோ எதை கொடுத்தீங்கனாலும் பார்த்தீங்கன்னா காதுகிட்ட வந்து அதை டேபிளில் வந்து டேப் பண்ணிவிட்டு அந்த சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணி அது காதில் கேட்குதா அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இல்லை எந்த பொருளை நம்ம கொடுத்தாலும் அதை வந்து டேப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்து ஆடிட்டரி ஸ்டிம்மிங் தான். இதை தவிர வந்து அவங்களோட சவுண்டையே அவங்க வந்து திரும்பவும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசில் பண்ணி அதை வந்து எக்ஸைட்மெண்ட் ஆகுறது. இல்லைன்னா வந்து அவங்க வந்து அந்த ஏற்கனவே கேட்ட ரைம்ஸு இல்லை ஏற்கனவே கேட்ட ஒரு வார்த்தைகளை வந்து திருப்பி சொல்கிறது. ஸோ அப்புறம் அவங்க காதில் என்னென்ன அவங்க கேட்டாங்களோ அதெல்லாம் வந்து அவங்க வந்து திரும்ப வந்து அப்படியே வந்து அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுவும் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த குழந்தைங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது எதனால இதை பண்ணுறாங்க, இல்லை எந்தெந்த டைமில் இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட் வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இந்த பிஹேவியர் வந்து ஹேண்டில் பண்ண போகிறோன்னா ஃபர்ஸ்ட் வந்து அது எந்த மாதிரி டைமில் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைரி எடுத்து பேரண்ட் வந்து நோட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ என் குழந்தை போர்டாக இருக்கும்போது பண்ணுறாங்க, இல்லை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது பண்ணுறாங்க, இல்லை பயத்தில் பண்ணுறாங்க, இல்லை ரொம்ப ஆங்ஸைட்டி ஆனால் பண்ணுறாங்க, இல்லை ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தாத்தா வீட்டுக்கு வந்துட்டாங்க, அப்பா வந்து பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பண்ணுறாங்க. இல்லை நம்ம வந்து ஒரு க்ரௌடட் பிளேசஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு மாலுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, இல்லை பர்த்டே பார்ட்டிக்கு, கல்யாண வீட்டுக்கு அப்படி கூட்டிகிட்டு போகிறான். அந்த இடத்துல மட்டும்தான் அவன் வந்து தன்னைத்தானே அந்த ரைம்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் வந்து இந்த ஹம்மிங் பிஹேவியர்ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து இந்த ஹம்மிங் சவுண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி டேப் பண்ணுறது பொருட்கள் இதெல்லாம் எப்போ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைரியில் வந்து பேரண்ட் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து மேனேஜ்மெண்ட்டே பண்ண முடியும். இப்போ ஓவர் க்ரௌடாக இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து அந்த குழந்தை இந்த மாதிரி பிஹேவியர் பண்ணுறாங்கன்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அவங்களோட சென்சரி இன்புட் வந்து அவங்களுக்கு நிறைய ரீச் ஆகலாம். இப்போ ரொம்ப கலர்ஃபுல்லான லைட்டு எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க, நிறைய சத்தமாக ஒரு சாங்ஸ் எல்லாம் இருக்குது, விஷுவலாக பார்க்குறதுக்கும் வந்து நிறைய பேர் கிட்ட இருக்காங்க அப்படின்னா, அப்போ அது ஓவர் ஸ்டிமுலேஷன் ஃபார் தட் பர்டிகுலர் சைல்டாக இருக்கும். ஸோ அதை வெளிக்காட்டுறதுக்காக, இல்லை அதில் வந்து அவங்கள சமாதானப்படுத்திக்கணுன்றதுக்காக அந்த குழந்தை என்ன பண்ணும், இந்த மாதிரி ஏதாவது ஹம்மிங் சவுண்ட்ஸ் பண்ணுறது, இல்லை தன்னைத்தானே வந்து ஏதாவது ஒன்று சொல்கிறது, அந்த மாதிரி அந்த குழந்தை வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை காதை மூடலாம். ஸோ அந்த மாதிரி ஓவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் அந்த குழந்தை பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரிப்பேர்டாக வந்து நீங்கள் வந்து போகணும். ஸோ ப்ரிப்பேர்டாக நான் எப்படி போக முடியும்? இப்போ வந்து உள்ள கல்யாண வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ளே உள்ளே நுழையும் போதே இந்த மாதிரி ஒரு இது வந்து அப்ரோச் வந்து அந்த குழந்தைக்கு நீட் ஆக போகுது அப்படின்னு அந்த பேரண்ட் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணணும், அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் கையில் வந்து ஒரு ஃபிட்ஜெட்டிங் டாய்ஸ், இல்லை ஒரு சீவி டியூப்ஸு, அந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்க கையில் கொடுத்து அவங்களை டக்குன்னு நீங்கள் டைவர்ட் பண்ணி அதில் அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது நீங்கள் அதுக்குள்ளே வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ்குள்ளே நீங்கள் என்ட்ரி கொடுக்கும்போது அவங்க மைண்டில் வந்து டக்குன்னு வந்து அவங்க அதுக்காக ஒரு ரியாக்ட் பண்ணி ஓவர் ரியாக்ட் பண்ணி ஒரு மாதிரி ஃபியரில் வந்து அவங்க வந்து அந்த பிஹேவியர் பண்ணாமல் அது கொஞ்சம் கண்ட்ரோல்டாக அவங்க இருக்கிறதுக்கு வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று
அப்புறம் நெறைய பார்த்தீங்கன்னா, இந்த லைட் அடிக்கிற டாய்ஸ் எல்லாம் இருக்கும். அது கலர் கலரா வந்து அதில வந்து அடிக்கிற மாதிரி, அந்த மாரி லைட்ஸு, இல்ல வந்து இப்ப ஸ்குவீஸி பால்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெறைய பிரஸ் பண்ணா வந்து சவுண்ட்ஸ் வர மாரி டாய்ஸு, அந்த மாரி நெறைய திங்ஸ வந்து நீங்க கேரி பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நீங்க இந்த மாரி இந்த கிரவுடட் பிளேஸு, இல்ல இந்த மாரி ரொம்ப பேர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா, அப்ப அந்த குழந்தை வந்து டக்குன்னு வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இத விட இதில பெட்டர் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நம்ம எந்த இடத்துக்கு போக போறோம், அந்த இடத்துல எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அந்த குழந்தையால நம்ம சொன்ன அண்டர்ஸ்டாண்டிங் லாங்குவேஜ் லெவல்ல பெட்டரா இருக்கிற குழந்தையா இருந்தா, முன்னமே வந்து நாம வந்து விஷுவலா கூட அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு பிக்சர் மாரியும் நம்ம வந்து காமிக்கலாம். இது வந்து இப்ப நம்ம டெம்பிள் போறோம். இந்த டெம்பிள்ல பார்த்தீங்கன்னா, இங்க வந்து எல்லாம் வந்து பிபி வாசிப்பாங்க, மோளம் தட்டிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல ஐயர் இருப்பார். அந்த மாரி சும்மா வந்து நம்ம அந்த பிக்சரைசேஷன் மாரி அந்த குழந்தைகளுக்கு காமிச்சு, இது ப்ரிப்பரேஷன் பண்றா மாரி. ஓகே, இந்த இடத்துக்கு நம்ம போகும்போது இதெல்லாம் இருக்குங்கிறத அந்த குழந்தை முன்னமே வந்து ஒரு விஷுவலைஸ் பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனோம் அப்படின்னா, இப்ப இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்போது அந்த குழந்தை வந்து இந்த மாரி ஆடிட்டரி ஸ்டிம்மிங் பண்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம இந்த மாரி மெத்தட்ல வந்து நம்ம வந்து அத வந்து டைவர்ட் பண்ணி அந்த குழந்தைய அத வந்து அடாப்ட் பண்றதுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம்.